ஹலோ, வெல்கம் டு இரவி ஹேர் அண்ட் மேக்கப். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லாஸ்ட் பேட்ச் 35 டேஸ் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் கோர்ஸ் லேர்ன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் காமிச்ச ஒரு டெமோ லுக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த டெமோ லுக் என்ன அப்படின்னா, ஒரு அட்வான்ஸ் ஹெச்டி மேக்கப் நம்ம வந்து ஒரு டஸ்கி டோனில் எப்படி அப்ளை பண்ண போகிறோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு கட் க்ரீஸ் ஐ மேக்கப் க்ரியேட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து இன்றைக்கி டெமோவில் பார்க்க போகிறாங்க. நிறைய விஷயம் வந்து நான் கிளாஸில் சொல்லி கொடுப்பேன். 8 டெமோஸ் இருக்கனால 8 டெமோஸுமே வந்து ப்ரொஃபஷ்னலாக மாடலாக இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு டைப் மேக்கப் வந்து நான் அதில் டெமோவில் காட்டுவேன். அதில் நம்ம டஸ்கி டோன் ரொம்ப முக்கியம் இல்லையா? டஸ்கி டோனில் ஒரு ஃபுல் கவரேஜ் மேக்கப் என்ன மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்றது இருக்குது. ஏன்னா டஸ்கி டோனில் நம்ம சவுத் இந்தியாவில் நிறைய இருக்குது. அவங்களுக்கு எப்படி மேக்கப் பண்ணோம் அப்படின்றத நான் வந்து டெமோவாக காட்டினா தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது கிளியராக புரியும். அப்படின்றதுனால இந்த டெமோ வந்து கண்டிப்பாக நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த மேக்கப் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் எந்த அளவுக்கு ஃபேட் டோன் மேக்கப் பண்ணுறனோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக எனக்கு வந்து டஸ்கி டோன்ஸுமே எனக்கு வந்து கிடைக்கும். டஸ்கி டோன்ஸில் மேக்கப் பண்ணுறது பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். டஸ்கி டோனில் எக்ஸாக்டான ஒரு ஷேட் நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா மேக்கப் இன்னும் அழகாகவே வந்து தெரியும். சில பேர் ரொம்ப பிரைட்டாக காமிச்சிடுவாங்க, சில பேர் அவங்க ஷேடுக்கே செட் ஆகாத மாதிரி மேக்கப் பண்ணி க்ரேவாக வந்து ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் அவங்க ஷேடில் ஒரு ஃபுல் கவரேஜ் மேக்கப் வித் கட் க்ரீஸோடு எப்படி பண்ணுறோம் அப்படின்றத இந்த மேக்கப்பில் அவங்களுக்கு லேர்ன் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ நான் எப்படி கிளாஸ் எடுப்பேன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் உட்காந்துட்டு பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, என்னோடய மேக்கப் அப்ளிகேஷன் எப்படி இருக்குது, என்னோடய ப்ரஷ் அப்ளிகேஷன் எப்படி இருக்குது, நான் எப்படி ஒரு ப்ராடக்டை ஹேண்டில் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஒவ்வொன்றுத்தையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா லேட் ஆகும். தட்ஸ் வை நான் என்ன பண்ணுவேன்னா, ஜஸ்ட்டு உட்காந்துட்டு பாருங்கள். பிஃபோராக ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடியே நான் ஒரு பேசிக் கிளாஸ் எல்லாமே எடுத்துடுவேன். பேசிக் என்னென்னா, பேசிக் மேக்கப், ஒரு நோ மேக்கப் லுக், ஒரு நான் ஹெச்டி மேக்கப், செல்ஃப் க்ரூமிங், இது எல்லாமே கொடுத்துடுவேன். இதெல்லாம் ஏன் நான் கொடுத்துடுவேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் 8 டெமோ சொன்னல, அந்த 8 டெமோ வந்து மாடல் வருவாங்க. ஸோ இது எல்லாமே அட்வான்ஸ்டு மேக்கப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மேக்கப் இருக்கும் போது பேசிக்ஸ்லேருந்து நான் சொல்லிக் கொடுக்குறத விட பேசிக்லாம் முன்னாடியே அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்கன்னா இது எல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து லாஸ்ட் பேட்ச்சில் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த முறையும் கிளாஸில் நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். யாருக்காவது மேக்கப் லேர்ன் பண்ணணும், நல்லா ப்ரொஃபஷ்னலாக லேர்ன் பண்ணணும், நல்லா டைம் எடுத்து சொல்லிக் கொடுக்கணும், இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் அதிகமாக இருக்கணும், நீங்கள் பண்ணுறத வந்து அவங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும், உங்ககிட்ட வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத உங்களுக்கு எடுத்து சொல்லணும், உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் கொடுத்துடணும், உங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினைக்கிறீங்க, நல்ல கிளாஸ் பார்த்துட்ருக்கீங்க, லிமிட்டட் மெம்பர்ஸ்க்கு மட்டும் எடுக்கணும், நிறைய பேர் இருக்கக்கூடாது, உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரவி வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா, என்னோடய தாட்ஸ் எல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன். இது எல்லாமே உங்களுக்கு இருக்கணும்னா எனக்கும் சேம் இது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். என்னோடய கிளாஸோட ஃபீஸுமே வந்து ரொம்ப ரொம்ப மினிமலாக தான் நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் போர்ட்ஃபோலியோ பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸ் இந்த 35 டேஸ்மே நீங்கள் கிளாஸ் பண்ணுறது மேக்கப்புக்கான ப்ராடக்ட்ஸ், ஹேர் ஸ்டைலுக்கான ப்ராடக்ட்ஸ், சாரி ட்ரேப்பிங்கான ப்ராடக்ட்ஸ், இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இது மட்டும் இல்லாமல் நெயில் எக்ஸ்டென்ஷனும் இருக்குது. அதுக்கும் நீங்கள் ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கும் நான் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துடுவேன். நீங்கள் உங்களோட பார்ட்னரோடு சேர்ந்து ஸ்வாப் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் இண்டிவிஜுவலாக போயிட்டு தனியாக பண்ணுறீங்க அப்படின்னாலே எனக்கு ரொம்ப ஹாப்பி. இண்டிவிஜுவலாக போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போது எனக்கு ஏதாவது ஈவெண்ட் டபுளில் கேட்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது ரெஃபர் பண்ண சொன்னாங்க அப்படின்னா முதல்ல என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் அது கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபில் ஆனதுக்கப்புறம் வேறு யாருக்காவது நான் கொடுப்பேன். மற்றபடி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்றத நான் ஆல்ரெடி மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டு இப்போ வந்து என்னோட சேர்ந்து லாஸ்ட் பேட்ச் பண்ணுவாங்க.
ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அசிஸ்டண்ட்டாக வராங்க, ஈவெண்ட் கொடுத்துட்ருக்கேன். நான் கொடுக்குற ஈவெண்ட் இல்லாமல் அவங்க ஆல்ரெடி புக் ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க ஒர்க்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும், ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ப்ரொஃபஷ்னல் மீன்ஸ் அவங்க வந்து ஒரு 35 டேஸுமே உட்காந்து என்னோடய கிளாஸ் படிக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவ்வளோ நாளில் அவங்க எவ்வளோ கற்றுக்க முடியும் அப்படின்றது. ஒரு ப்ரைடை அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி மேக்கப் அவங்களுக்கு செட் ஆகும், என்ன டோன், ஒரு மேக்கப் பொறுத்த வரைக்கும் டோன் இருக்குது, ஸ்கின் டோன் இருக்குது, ஸ்கின் டைப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்கா, இல்லை முன்னாடி ஏதாவது ஸ்கின் சென்சிட்டிவாக இருக்கா, என்ன மாதிரி மேக்கப் பண்ணுறாங்க, ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி எங்கே வாங்கணும், எவ்வளோ குவாலிட்டியாக வாங்கணும், என்ன மாதிரி ஒரு ஹைஜீனிக்கை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இந்த கிளாஸில் அவங்களுக்கு லேர்ன் பண்ணுவாங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றது அவங்களுக்கு நான் பெஸ்ட்டாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வெளியே போனால் நான் இரவியில் படித்தேன், அங்கே படிச்சியா அப்படின்னு கேட்காம இரவியில் படிச்சிங்களா அப்படின்ட்டு பெருமையாக கேட்குற அளவுக்கு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லித்தரணும் அப்படின்றதுல நான் வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்கேன். எல்லாமே சொன்னாங்க, நீங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டீங்களா அப்படின்ட்டு. எனக்கு எவ்வளோ தெரியுமோ அது ஃபுல்லாகவே வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்றதில் நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். ஏன்னா அவங்களும் என் மூலமாக வெளியே வரணும், நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட்டிங்ஸ் அவங்க வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது தான் எனக்கு வந்து மெயின் தாட்டாக இப்போ போயிட்டுருக்கு. கட் க்ரீஸ் மேக்கப் அப்படின்னாலே வந்து ரொம்ப டிஃபைன் பண்ணி அந்த மேக்கப் வந்து தெரியும். ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருக்கும். கட் க்ரீஸில் ஃபுல் கட் க்ரீஸ் இருக்குது, செமி கட் க்ரீஸ் இருக்குது, டபுள் கட் க்ரீஸும் இருக்குது. இந்த மாதிரி ஐ மேக்கப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் ஐ மேக்கப் இருக்குது. அது எல்லாமே என்னென்ன அப்படின்றது இந்த கிளாஸில் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப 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 முக்கியமான ஐ மேக்கப், பேஸ், இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த கிளாஸில் இருக்கும். ஒவ்வொரு மாடல்ஸுமே கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த மேக்கப் என்ன அப்படின்றது பார்க்க சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய வச்சிட்ருக்கேன். ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அவங்க அப்போ தான் வந்து தெரியும் நான் எந்த மாதிரியான ஒரு மேக்கப் பண்ணுறேன் உட்கார வச்சு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு செஷனே இருக்கும். என்ன மாதிரி அப்படின்னா, நான் என்ன பண்ணேன், என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் ஆட் ஆன்ஸ் பண்ணியிருக்கேன், எதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த கிளாஸில் அவங்க வந்து நான் கேட்பேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு 4 டேஸ் நான் வந்து கிளாஸ் முடிச்சிட்டேன் இல்லையா, முடிச்சுட்டு இப்போ அவங்க அட்வான்ஸ் லெவலில் லேர்ன் பண்ணுறதுனால எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும் அவங்க என்னெல்லாம் வந்து இப்போ லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது, நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றது ஒவ்வொருத்தராகிட்டையும் ஒவ்வொன்று நான் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவேன் இல்லையா. அந்த டிஃப்ரெண்ட்டாக நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை செப்பரேட்டாக கேட்டு நான் தெரிஞ்சுப்பேன். ஏன்னா அப்போ தான் எனக்கும் தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வந்து கிளாஸ் கவனிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. கிளாஸை பொறுத்த வரைக்குமே நான் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மற்ற டைமில் நான் எவ்வளோ ஃப்ரீயாக இருப்பேனோ அந்த மாதிரி கிளாஸில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அவங்க அவ்வளோ பே பண்ணி அவ்வளோ வந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்க. லேர்ன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு அப்படின்னா எங்கே லூஸ் விட்டுருவாங்களோ அப்படின்றது தான் எனக்கு. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பேன். ஸோ ஆல்ரெடி பேஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு. இதில் எல்லாமே நான் வந்து க்ரீமில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு க்ரீமில் யூஸ் பண்ணலை. இப்போ வந்து க்ரீமில் இந்த கிளாஸில் வந்து க்ரீமில் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன்ஸ் பண்ணுறது எல்லாமே க்ரீமில் பண்ணி அதை எப்படி வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்றத அவங்க வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. யாருக்காவது மேக்கப் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இரவியில் கிளாஸ் போயிட்டுருக்கு. செப்டம்பர் 7 ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ ஒரு பெரிய ஒரு அகாடமி தான் நம்மளோடது. ஸ்பேஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு ரொம்ப குட்டியெல்லாம் இருக்காது, ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படின்னும் போது நீங்கள் நல்லா ஃப்ரீயாக தாராளமாக கிளாஸ் வந்து படிக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபைனல் லுக் இது தான். நான் மேக்கப், ஹேர் ஸ்டைல், சரி ட்ரேப்பிங், ஜுவல்லரி எல்லாமே போட்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். இந்த காஸ்டியூம்ஸும் நம்ம இரவியில் வந்து ரெண்டலுக்கு போயிட்டுருக்கு. யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் வந்து ரெண்டலுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்தாங்க அவங்க. அப்படியே வந்து செஞ்சு வச்ச சிலை சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மேக்கப்பில். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஃபோட்டோஷூட் வந்து நம்ம ஸ்டுடியோவில் வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ அழகாக ரெடி பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ எடுக்கலாம் எப்படி, அதனால அதையும் நான் கேப்சர் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் iraivi_hair and makeup அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய பேஜ் வரும். அதை செக் அவுட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பண்ணுங்கள். யாராவது ப்ரைடல் மேக்கப் வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஈவெண்ட்டுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.